நீங்கள் காக்டெயில் சிக்குக்கு ஹேண்ட் ஃபீடிங் பண்ண போகிறீங்களா? எந்த ஒரு சீக்ரெட் தெரியாமல் கண்டிப்பாக ஹேண்ட் ஃபீடிங் பண்ணாதீங்க. அண்ட் ஒவ்வொரு டைமும் ஃப்ரெஷ்ஷான ஹேண்ட் ஃபீடிங் ஃபார்முலா தான் நம்ம சிக்குக்கு பார்த்தீங்கன்னா ஃபீட் பண்ணணும். ஒரு டைமும் நம்ம சிக்ஸுக்கு ஃபீட் பண்ணுறதுக்கு முன்னாடி சிக்ஸோட வயிறு பகுதியை பார்க்கணும். ஃபுல்லாக எம்டி ஆனதுக்கப்புறமேல் தான் நெக்ஸ்ட்டு ஃபீட் பண்ணணும். அப்புறம் பார்த்திங்கன்னா எப்போவுமே நம்ம ஹாட் வாட்டர் யூஸ் பண்ணி தான் ஃபீடிங் ஃபார்முலாவை மிக்ஸ் பண்ணணும். அண்ட் ஒரு டைமுமே இன்ஜெக்ஷனை ஃபுல்லாக டாப்பாக கழட்டி க்ளீனிங் பண்ணிடணும். எதுக்காக ஹாட் வாட்டர் யூஸ் பண்ண சொல்கிறேன்னா, டைஜஷன் இஷ்யூ, டைஜஷன் ப்ராப்ளம் எதுவும் வந்து உங்கள் சிக்ஸ் டெத் ஆக சான்ஸ் ரொம்பவுமே கம்மியாகும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா உங்கள் சிக்ஸ் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஹேண்ட் ஃபீடிங் பண்ண போகிறீங்க அப்படின்னா நல்ல ஃபீட் எடுக்கும். ஸோ அந்த மாதிரி இருக்குது அப்படின்னா தான் ஹெல்த்தியாக இருக்குன்னு அர்த்தம். உங்களுக்கு இந்த மாதிரி ஆக்டிவிட்டி இல்லாமல் ஃபீட் எடுக்காமல் இருந்துச்சு அப்படின்னா உங்கள் சிக்ஸை கண்டிப்பாக செக் பண்ணணும்னு அர்த்தம். அது மட்டும் இல்லாமல் காக்டெயில் சிக்ஸ் பார்த்தீங்கன்னா டே 1லேருந்து டே 30 வரையும் எவ்வளோ எம்எல் டெய்லி ஃபீட் பண்ணணும் அப்படின்றத பற்றி ஒரு சார்ட் வச்சுருக்கேன். ஸோ நம்ம சேனலில் புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை ஆலில் போட்டு வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் அதை பற்றி நான் ஃபுல் இன்ஃபர்மேஷன் தரேன். பாய்.